சேனல் கிட்ஸ் மான் சேனல் என்ன பார்க்க போறேன்னா தோசை தக்காளி தொக்கு தான் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெங்காயம் தக்காளி அரிஞ்சிடலாம் தக்காளி தொக்குக்காக. வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம். தக்காளி தொக்கு தோசைக்கானது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகா போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சோடனே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் சேர்க்க போகிறேன். மிளகாத்தூள் சில்லி தூள் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணுனாக்கா எக்ஸ்ட்ரா வேறு எதனா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ சிக்கன் பவுட்ரு சேர்த்துடலாம். நான் சில்லி தூள் சேர்க்கலை, காரம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு, அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். நல்லா கிளறிடலாம். மசாலாலாம் போட்டு தொக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தொக்கு செய்ய போகிறதுனால கொஞ்சோண்டு தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் குழம்பு வைக்கிறது இருந்தால் அதிகமாக ஊற்றிக்கலாம். தண்ணி போதும். தக்காளி தொக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கும். இப்போ திறந்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதி வந்துருச்சு. தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். தோசைக்கல் சுட்டுச்சு. தோசை ஊற்றலாம். 2 கரண்டி.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் மேலே. தோசை வந்து திரி போட்டுடலாம். தோசை வந்து ரெடி, எடுத்து போட்டு எடுத்து தட்டுலாம். இன்னும் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். தோசை மாவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தோசை வந்து திருப்பிடலாம். தோசை வந்து எந்திரிச்சு எடுத்து வச்சிடலாம். தோசை எடுத்து வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. தோசையும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். பார்த்தீங்களா, தோசை தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு தோசை தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிட்ஸ்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். ஓகே, பாய்.